ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சலிலா கிச்சன். இன்றைக்கி நம்ம உடலோட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கஷாயம் தினமும் இரவு 1 டம்ளர் எங்கள் வீட்டில் குடிக்கிறோம். இது குடித்தால் தொண்டைவலி, சளி, இருமல் இருந்தால் கூட போய் விடுகிறது. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே தேவையான பொருட்களை இடித்து வச்சுக்கலாம். 2 துண்டு இஞ்சியை தோல் சீவி நல்லா இடிச்சுக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து இடிச்சுக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். தண்ணி கொதித்த உடனே 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இடித்து வச்ச இஞ்சி, மிளகு, சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் துளசி இலை சேர்த்துக்கிறேன். 4 கற்பூரவள்ளி இலை சேர்த்துக்கிறேன். 1 லெமன் கட் பண்ணி தோலோடு சேர்த்துக்கிறேன். 10லிருந்து 15 நிமிஷம் வரை மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ அதை ஃபில்டர் பண்ணி டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்திற்கு இந்த கஷாயம் குடிக்கிறது மிகவும் அவசியம். வெளியே சென்று வருபவர்கள் டெய்லி 1 டம்ளர் கஷாயம் குடித்தால் மிகவும் நல்லது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.